லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஒரே இடத்துலேருந்து 6 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 6 மாடுகளுமே நல்ல தரமான மாடுகள், மடி எடுத்திருக்கக்கூடிய மாடுகள். எல்லா மாடுகளுமே 2 பல் 4 பல் 6 பல் இருக்கக்கூடிய மாடுகள் தான். 2ஆம் ஈத்து மாடும் இருக்குது, தலையீத்து மாடு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள், மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுகள். தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எதை போட்டாலும் சாப்பிட்டுக்கும், போடலைங்கிற குறை தான் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடும் இருக்குது, மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய மாடும் இருக்குது, 2ஆம் ஈத்து மாடும் இருக்குது, தலையீத்து மாடும் இருக்குது. கறவைத்திறனும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா 12 to 15 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் மாடும் இருக்குது. ஒரு மாடு 17 லிட்டர் கறவைத்திறன் வரைக்கும் இருக்கக்கூடிய மாடும் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் ஈத்து மாடு, 6 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செவலமர கிடாரி வந்து பார்த்திங்கன்னா 4 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து மாடுங்க. இந்த மாட்டுக்கு காம்போல ரொம்பவே நல்லா அருமையாக இருக்கும். ஒரு ஈத்து மாடு மாதிரி காம்பு வந்து இருக்குங்க. இதுவும் வந்து தலையீத்து மாடு தான், இதுவும் தலையீத்து மாடு தான். தலையீத்துலேயே நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது பாருங்கள். நல்ல பேக் வெயிட்டில் மாடும் வந்து பார்த்தோன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. கிராஸ் மாடும் இருக்குது, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடும் இருக்குது. எல்லா மாடுமே நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய மாடு எந்த மாடு வேணுமோ அந்த மாட்டை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்கிறாங்க. எந்த மாட்டையுமே வந்து குவாலிட்டியில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, விலையும் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. மாடெல்லாம் வந்து நல்ல தரமான மாடாக தான் எப்பயுமே நம்ம சேனலுக்கும் வந்து கொடுப்பாங்க. இவங்கக்கிட்ட மாடு வாங்கினவங்க எல்லாருமே இன்னும் ஒரு மாடு வேணும் 2 மாடு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த மாட்டில் எந்த மாடு பிடிச்சிருந்துச்சுனாலும் உடனே கால் பண்ணி பேசி மாட்டை வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட எப்பயுமே மாடு வந்து ரொம்ப நாளைக்கு நிற்காது. எல்லா மாடுமே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே கொடுத்துருவாங்க. கேட்குறவங்களுக்கு நல்லா அனுசரித்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாடுகளில் உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருந்துச்சுனாலும் கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கோங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இந்த இடம் வந்து இருக்குது. மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை எடுத்த கடம்பூர் என்னும் கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், கிடாரி எவ்வளோ பேக் வெயிட்டில் இருக்குன்னு. நல்ல சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கிராஸ் மாடு வந்து பாருங்கள். பாலில் ஃபேட்டஸ் அண்ட் கண்டென்ட்டோடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். விலையும் வந்து அனுசரித்து தருவாங்க. விலையும் கம்மி ரேட்டு தான் இந்த மாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே கால் பண்ணி பேசி மாட்டை வாங்கிக்கோங்க. நன்றி.